So now we see 11th standard business math. Question number 6 in exercise 5.1. We are seeing exercise 5.1. Now we are given f of x and g of x. You have to find the those values. F plus g of 1. This is equal to f of x. And then first one x in every class. Then g of x. And this is nothing but f of x is what? F of x is e power x. Then log x to the base e. So that f plus g of 1 equal to that x of the inverse to 1 essentially subsequent. So e power 1 is e, log 1 is 0. We know log 1 equal to 0. And so the answer is g. And coming to the second question, fg of 1. So first we find fg of x. This is equal to f of fg of x and then what is it? E power x. This is only a product here. So e power x log x to the base e. Therefore fg of 1 equal to e power 1 into log 1 to the base a. Log 1 equal to 0. So the total answer 0. And the next one is 3 f of 1. First we find 3 f of x. Here we write in this way. So this is equal to 3 into f of x is e power x. So 3 f of 1 equal to 3 into e power 1. Clear? So this is nothing but 3 g. Then after that 5 g. So 5 g of first we find x. So 5 into this one is log x. So log x to the base e. Therefore 5 g of 1 equal to 5 into log 1 to the base e. Log 1 is 0. Therefore 5 into 0 is the total answer is 0. We check the answer for this. 0, 3 is 0 e. So this one is correct. I think we do one more sum in this. And this is a very very simple sum only. Draw the graph. F of x equal to 16 minus x square. So first we take 0. If x equal to 0, y is 16. And if x is equal to 4, 4 square, yeah, 16 minus 4 square na, here 0. And if x equal to minus 4, for that also you are getting 0. This is actually this is a parabola. Parabola undi, inga minus x square appingirappa downward a varum. Plus x square appingirappa upward a varum. Minus x square appingirappa you are getting downward. So 0, 16. Inga 0. Summa or approximate aga irukrom. So 0 illa 16 appingirappa. Then 4, 0. This one is 4, 0. Then after that, this is 0. This is 0. This is 0. This is 0. 16. This is 0. This is 0. 16. Then minus 4, 0. Minus 4, 0. This is 0. This is 0. Minus 4, 0. So, this is the number. So, join the number. This is before you. Equal to modulus of x minus so coming to the second question f of x equal to modulus of x by x minus 2 modulus of ingirukku ulla plus minus idu undalo outer varathu namukku plus a varum suppose nam ulla irukkatha matte eduthukonga if x minus 2 idu vandu appadiye positive a irukum if x greater than or equal to 2 x greater than or equal to 2 means suppose if x equal to 2 போடுறோம் equal to 2 னா 2 minus 2 என்ன வரும் 0 அப்படின்னு சொல்லி வரும் then greater than 2 அப்படிங்கிறப்ப 3 3 minus 2 என்ன 1 so எல்லாமே நமக்கு வந்து அந்த பிளஸ் 0 அண்ட் பிளஸ் வேல்யூவா கிடைக்குது
எப்ப நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும்? இஃப் எக்ஸ் லெஸ் தேன் டூ, லெஸ் தேன் டூ அப்படிங்கிறப்ப சப்போஸ் ஒன்னு எடுக்கிறோம். ஸோ ஒன் மைனஸ் டூ அப்படிங்கிறப்போ உள்ள என்ன வேல்யூ வரும்? மைனஸ் ஒன். ஸோ உள்ள இருக்கிற டேர்ம் வந்து நமக்கு நெகட்டிவா கிடைக்கும். அது அப்படியே திரும்பி போட்டு நம்ம பாசிட்டிவா இந்த ப்ளஸ் இந்த மாதிரி எடுக்கிறோம். ஸோ இதுக்கு வந்து நமக்கு பாயிண்ட்ஸ் கண்டுபிடிச்சு அப்படின்னா, இங்க எக்ஸுக்கு ஜீரோ டூ ஃபோர், எக்ஸுக்கு ஜீரோ எடுத்தா இங்க எக்ஸ் நமக்கு ஒய் வேல்யூ என்ன வருது? இங்க வந்து மைனஸ் டூ எடுக்கக்கூடாது. நீங்க யூமே திங்க் இங்க ஜீரோனா ஜீரோ மைனஸ் டூ, இது சிம்பிளி இன்ஃபினிட்டி மைனஸ் டூ. பட் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்கு? மாடுலஸா கொடுத்துருக்கு. மாடுலஸா கொடுத்துருக்கப்போ இங்க ஜீரோ மைனஸ் டூ அப்படிங்கிறப்ப மாடுலஸ்ல வர்றப்போ திஸ் இஸ் சிம்பிளி டூ ஒன்லி. எப்பவுமே மாடுலஸ் கொடுத்து வெளியில வரப்ப நம்ம பிளஸ் தான் எடுக்கணும். அடுத்து என்ன இருக்கு? டூன்னு இருக்கு. ஸோ டூ மைனஸ் டூ அப்படிங்கிறப்போ இங்க ஜீரோ. ஸோ நெகட்டிவ் ஜீரோ. அடுத்து என்ன இருக்கு? இங்க ஃபோர்னு இருக்கு இல்லையா? ஸோ ஃபோர் மீன்ஸ் இங்க ஃபோர் மைனஸ் டூ அப்படிங்கிறது யூஆர் கெட்டிங் டூ. ஸோ ஜஸ்ட் இதுக்கு நம்ம கிராஃப் வந்து ட்ரா பண்ணுறோம். கிராஃப் ட்ரா பண்ணுறப்ப நமக்கு இங்கே என்ன வரும்? ஜீரோ டூ. ஸோ ஜீரோ இந்த இடத்துல வரும் இல்லையா? ஜீரோ டூ, தென் டூ ஜீரோ இல்லையா? இங்கே வந்து டூ ஜீரோ. கொஞ்சம் ஈக்குவல் என்ட்ரலாகவே எடுத்துக்கலாம். இது வந்து ஜீரோ டூ, தென் திஸ் ஒன் டூ ஜீரோ, தென் ஃபோர் டூ. அப்போ ஃபோர் டூ அப்படிங்கிறப்ப நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம். இங்கே ஃபோரு, இங்கே டூ அப்படிங்கிறப்ப இதுக்கு நேராக வரும் இல்லையா? ஏன்னா இது வந்து நமக்கு ஜீரோ கமா டூ, அண்ட் திஸ் ஒன் இஸ் ஃபோர் கமா டூ. இது வந்து ஃபோர் கமா டூ, இது ஸ்ட்ரைட்டாக பேரலாக அப்படின்னு சொல்லி வரக்கூடிய. அப்போ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். இது ஜாயின் பண்ணிங்கன்னா யூ ஆர் கெட்டிங் இன் தி த்ரீ ஃபோர் கமா டூ. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு இது வந்து பாசிட்டிவ் சைடாக வருது. பாசிட்டிவ் சைடாக வரப்ப நம்ம என்ன எடுக்கலாம்? ஒய் ஈக்குவல் டு இந்த இடத்துல மாடுலர் இந்த இது இல்லையா? பாசிட்டிவ் அப்படிங்கிறப்ப இந்த எக்ஸ் மைனஸ் டூ, எக்ஸ் மைனஸ் டூ. இது இதில் என்ன கண்டிஷன் நமக்கு? எக்ஸ் வந்து கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு டூ, இந்த மாதிரி நமக்கு போயிட்டே இருக்கும். இதில் வந்து இந்த நெகட்டிவ் சைடு எடுக்கிறப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ன வந்து நமக்கு ஜீரோன்னு வந்தது. அதுக்கப்புறம் இந்த சைடு இந்த நெகட்டிவ் வேல்யூவாக நம்ம எடுக்கிறோம். எக்ஸ் வேல்யூ வந்து லெஸ் தேன் டூ, லெஸ் தேன் டூ அப்படிங்கிறப்ப வி ஆர் டேக்கிங் ஒன், தென் இந்த சைடு என்ன எடுக்கிறோம் நம்ம ஜீரோ, தென் மைனஸ் ஒன் மைனஸ் டூ இன்ஸ்டு வி ஆர் டேக்கிங். அப்போ இதோட வேல்யூ வந்து ஒய் ஈக்குவல் டு இங்கே டூ மைனஸ் எக்ஸ் வேர் எக்ஸ் லெஸ் தேன் டூ. திஸ் இஸ் எக்ஸ் லெஸ் தேன் டூ. இங்கேயும் எக்ஸ் லெஸ் தேன் டூ. இதுவே இன்னும் ரெண்டு கிராஃப் இருக்கு, அது வந்து இந்த நெக்ஸ்ட் வீடியோ. தேங்க்யூ.